ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Southtamilnadufoods. இன்றைக்கி நம்ம சேனலில் வாஷிங் மிஷினை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாஷிங் மிஷினை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, எப்படி நம்ம அதை யூஸ் பண்ணுறதுங்கிறத பற்றி தான் ஒரு வீடியோவாக நம்ம பார்க்க போகலாம். நான் வந்து ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் வந்து யூஸ் பண்ணுறோம். அந்த வாஷிங் மிஷின் கம்பெனி நேம் வந்து Bosch. கிலோ பார்த்திங்கன்னா 7 kg. வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிங்கிள் ஃபேமிலியாக இருந்தாலுமே பெருசாக வாங்கும் போது அதோட யூசேஜ் வந்து நல்லா கூடுதலாக இருக்கும். சின்னதை விட எப்பயுமே நல்ல ஹை எண்ட் மாடலாக நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா அதோட யூசேஜ் வந்து கூடுதலாக இருக்கும். இது எல்லாமே ப்ரோக்ராம் செட் பண்ணுறது, இது எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு எலக்ட்ரானிக் இதுனால நம்ம இதை வந்து ரொம்ப அது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி யூஸ் பண்ணணும். ஓயாமெல்லாம் தொட்டு அது ஏன்னா எல்லாமே ப்ரெஸ் பண்ணுறது கொண்டு ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் பவுடர் போடுற ரேக்கு. மெதுவாக தான் எல்லாமே பண்ணணும். இந்த இதில் நம்ம பவுடர் யூஸ் பண்ணணும். சர்ஃப் பவுடரை பொறுத்த வரைக்கும் ஒரே பவுடரை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு பேக்கெட் யூஸ் பண்ணும் போது இது வந்து சேஃப்டி பர்பஸ் சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ நாங்கள் வந்து சர்ஃப் எக்ஸல் தான் ஃபஸ்ட்டு இருந்து சர்ஃப் எக்ஸல் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். அதுலேயுமே ஒயிட் பவுடர் தான் யூஸ் பண்ணுறோம். பவுடரை விட இப்போ லிக்விட்ஸ்லாம் நிறைய வருது. இங்கே அப்போ சர்ஃப் எக்ஸல்லையே லிக்விட் யூஸ் பண்ணால் அது ரொம்ப சேஃப்டி பார்த்துக்கோங்க. போய் அடைக்காது, எதுவுமே செய்யாமல் நல்லா ஃப்ளூவெண்ட்டாக தண்ணி உள்ளே வரும். அந்த சர்ஃபு போய் அடைக்காது. லிக்விடு ஊற்றும் போதும் எது ஊற்றினாலுமே 3/4 அளவுக்கு பவுடர் போடணும். அடுத்து பார்த்திங்கன்னா ட்ரம் கிளீனிங். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் க்ளீன் பண்ண வாஷிங் முடிஞ்ச உடனே இந்த கேஸ்கெட்டெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த விதமான ரிப்பேரும் ஆகாது, எந்த இதுவும் அடைக்காது. ஏன்னா எல்லாம் அந்த துணிகள் உள்ள அழுக்கு ஃபுல்லாக இந்த இதில் தான் வந்து டெபாசிட் ஆகும் பார்த்துக்கோங்க. அப்போ நம்ம ஒவ்வொரு டைமும் க்ளீன் பண்ணும் போது அதோட லைஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த டோர் கொண்டு நல்லா சுத்தமாக நம்ம வச்சுருக்கணும். இதில் வந்து கரை படியாமல் இருக்கணும். தண்ணியோட கரை வந்து நாளடைவில் படும் பார்த்துக்கோங்க. அதனால் அது நல்லா சுத்தமாக தொடச்சி வைக்கணும். இது கீழே வந்து ஒரு 15 டேஸ்க்கு ஒரு தடவை இந்த பாஸ் இது கம்பெனியை பொறுத்த வரைக்கும் க்ளீன் பண்ணால் போதும்னாங்க. இதுக்குள்ளே வந்து அந்த அழுக்குகள்லாம் அடைஞ்சிருக்கும். இதை ஓப்பன் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணணும். அதுக்காண்டி தான் உங்களுக்கு திறந்து காமிச்சிருக்கேன். இதுதான் மெயினாக பேசிக்கான இது. அது மாதிரி பின்னாடி வந்து ஓஸ் நல்லா வெளியில் போகிற மாதிரி வச்சுருக்கணும். அதுக்குள்ளேயும் தண்ணி வந்து அந்த தண்ணியில் உள்ள ஸ்கேல் வந்து டெபாசிட் ஆகும். இந்த இடத்துல அந்த இது இருக்குது பார்த்துக்கோங்க. அதையும் நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணணும். நான் வந்து வாஷிங் மிஷின் வந்து கிட்டத்தட்ட 20 வருஷமாக எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாங்கும் போது IFB தான் வாங்கினோம் பார்த்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட 14 இயர்ஸ் எங்களுக்கு வந்து நல்லா உழைச்சிது. எந்த விதமான ரிப்பேரும் ஆகலை. அதுக்கப்புறம் தான் ரிப்பேர் ஆக ஆரம்பித்ததுன்ட்டு நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிறனால சரி இன்னொன்று வாங்குவோன்னு இந்த பாஸ் வாங்கியிருக்கோம். இது ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப நல்லா இருக்குது பார்த்துக்கோங்க. இது யூஸ் பண்ணியே ஒரு 6 வருஷத்துக்கிட்ட வரப்போகுது. எந்த விதமான ரிப்பேரும் இது வரைக்கும் வந்ததில்லை. அது மாதிரி வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் லோடு தான் ரொம்ப வசதியாக இருக்குது பார்த்துக்கோங்க. நம்ம ஒன்ஸ் ஆன் பண்ணிட்டோன்னா முடிஞ்சதுக்கப்புறமா எடுக்கிற மாதிரி தான் வரும். இப்போ 2 வாஷிங் மிஷினுமே ரொம்ப நல்லா இருக்குது. இதுவுமே இன்னுமே நாங்கள் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். முதல்ல வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிப்ஸ் இருக்குது, அதை சொல்கிறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வாஷிங் மிஷின் வந்து எந்த ரிப்பேரும் இல்லாமல் நல்லா உழைச்சி நீடிக்கும் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் பவுடர் தான் பார்த்துக்கோங்க. ஒரே விதமான பவுடர் யூஸ் பண்ணுங்கள். மாற்றி யூஸ் பண்ணாமல் நீங்கள் என்ன பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அதே தான் யூஸ் பண்ணணும். அது பார்த்திங்கன்னா நல்லா 3/4 ஸ்பூன் தான் எடுக்கணும். ஃபுல்லாக நிறைய போடும் போது அந்த சோப்பு நுரை போய் உள்ளே டெபாசிட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அது வந்து தண்ணி வர்ற இதில் வந்து போய் அடைச்சிக்கிடும் பார்த்துக்கோங்க. அதனால் நம்ம கரெக்டான அளவை போட்டிங்கன்னா எந்த ப்ராப்ளமும் வராது. அப்புறம் பார்த்திங்கன்னா துணி போடுறது மொத்தமாக அள்ளி அப்படியே போட்டுறாதீங்க. துணியை நல்லா செப்பரேட்டாக பிரித்து கொஞ்சமாக தான் போடணும். இப்போ சாரீஸ் எல்லாம் துவைச்சிங்கன்னா சாரீஸாக மொத்தமாக போடுங்க. அதோட பொடி துணிகளை போடும்போது அது ஒன்றோட ஒன்றா கலந்து நமக்கு நல்ல வாஷபுளாக ஆகாது. அதனால் இப்போ தனித்தனியாக பிரித்து நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக அதை மெயின்டைன் பண்ணலாம். அது மாதிரி இப்போ நீங்கள் வீட்டில் ஸ்போர்ட்ஸ்க்கு போடுறவங்க, ஜாகிங் போடுறவங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து மற்ற ட்ரெஸ்ஸோட கலந்து போடக்கூடாது. ஜாகிங் ட்ரெஸ்ஸை தனியாக ப்ரோக்ராமில் போட்டிங்கன்னா அதோட ஸ்மெல் வந்து மற்ற இதோட கலக்காது பார்த்துக்கோங்க. அதெல்லாம் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அது மாதிரி
துணிகளை நீங்கள் போடும்போது குழந்தைங்க துணிகள்லாம் இருந்தால் குழந்தைங்க பென்சில், ரப்பரு, சேஃப்டி பின்னு அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அதோட உள்ளே போடாமல் ஒவ்வொரு தடவை நீங்கள் போடும் போதும் நல்லா செக் பண்ணி வாஷிங்குள்ளே போடுங்க. சப்போஸ் அந்த பென்சில்லாம் இதெல்லாம் போட்டிங்கன்னா ரிப்பேர் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். எங்களுக்கே ஒரு தடவை இப்படி தான் ஓடலை, பாதியிலே நின்றுச்சு பார்த்துக்கோங்க. என்னென்ன தெரியல. பிறகு நாங்கள் அவங்க கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி காட்டோம். அவங்க ட்ரை கிளீன் கீழே போய் பார்க்க சொன்னாங்க. அதில் ஏதாவது ஒன்று அடைச்சிருக்கோம் அப்படின்னாங்க. பார்த்தா சேஃப்டி பின்னு வந்து அப்படியே அடைச்சிட்டு இருந்தது. அதை எடுத்த பிறகு தான் ஓடிச்சு. அதனால் நீங்கள் அது ஒவ்வொரு தடவையும் எந்த பொருளும் உள்ள பாக்கெட்டில் இருக்கான்னு துணிகளில் செக் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் வாஷிங் வந்து வாஷிங் மிஷின் ஃபுல்லாக நிரப்பக்கூடாது. நிரப்பாமல் முக்கால்வாசி தான் எப்பயுமே துணி போடணும் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா அலசுறதுக்கு இடம் கிடச்சி நல்லா அலசி நல்லா நமக்கு ஒரு ஃபைனான ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். வாஷிங் மிஷினுக்கும் ரொம்ப நல்லது. முக்கால்வாசி தான் எப்பயுமே துணி போடணும். அது மாதிரி ஒரு தடவை இதெல்லாம் நீங்கள் எத்தனை தடவைனாலும் இந்த வாஷிங் மிஷின் ஒரு நாளைக்கு ஓட்டலாம். எப்படின்னா நீங்கள் ஒரு தடவை இப்போ வாஷிங் மிஷின் போட்டு எடுத்துட்டிங்கன்னா அடுத்து போடும் போது கண்டினியூஸாக போடக்கூடாது. ஒரு 1 hour அதுக்கு ரெஸ்ட் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்த ரவுண்டு போடணும். இப்படி நம்ம சின்ன சின்ன டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணி போடும் போது நல்ல நீண்ட நாள் வந்து வாஷிங் மிஷின் நமக்கு வரும். அடுத்து பெட்ஷீட்டு. இப்போ நீங்கள் எல்லாமே இதில் துவைக்கலாம் பார்த்துக்கோங்க. பெட்ஷீட்டெல்லாம் வந்து நம்ம வண்ணானுக்கு வெளுக்க போடணுன்னே கிடையாது. நம்ம இதுலேயே வாஷிங் மிஷின்லேயே போட்டுடலாம். எப்படின்னா இப்போ நீங்கள் அதில் பெட்ஷீட்டில் வந்து ரொம்ப அழுக்கு இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம், மொதல் நாள் நல்லா வாளியில் ஊற வச்சுருங்க. பெட்ஷீட் தனியாக, தலான உரையெல்லாம் தனியாக நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் அதை நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் வாஷிங்கில் போட்டிங்கன்னா உங்களுக்கு பெட்ஷீட்லாம் நல்லா அழுக்கு போய் ரொம்ப சுத்தமாக இருக்கும். அது மாதிரி என்ன ப்ரோக்ராமோ அதில் தான் போடணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா காட்டன், சிந்தட்டிக், டெய்லி வாஷ், சில்க் சாரீ, உல்லன், அந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த இதில் தான் நம்ம ப்ரோக்ராம் செட் பண்ணணும். நம்ம வந்து மாற்றி இப்போ காட்டன் பெட்ஷீட்னா காட்டனில் தான் வைக்கணும். கொஞ்சம் கனத்த பெட்ஷீட்னா நம்ம சிந்தட்டிக்கில் துவைக்கலாம். அப்படி இங்கே பாருங்கள், இதில் ஜீன்ஸ் இருக்குது, ஸ்போர்ட்ஸ் வேர் இருக்குது, கிட்ஸுக்குன்னு தனியாக இருக்குது, சாரீஸ்க்குன்னு தனியாக இருக்குது. இது ஷார்ட் ப்ரோக்ராம் 15 to 30 minutesனு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. இது எதுக்காகனா இப்போ நம்ம புதுசாக ட்ரெஸ் எல்லாம் வாங்குகிறோம், சாயம் போகும், ஒரு ஷார்ட்டாக துவைக்கணும்னா இந்த 15 minutes ப்ரோக்ராமில் செட் பண்ணிட்டான்னா அது வந்து நல்லாவும் வாஷ் பண்ணிடும். நல்லா அது கசங்காமல் அப்படியே புதுசாக அப்படி எப்படி நம்ம போட்டோமோ அந்த மாதிரியே கிடைக்கும். சாயம் போடுறதுக்காக ஒரு ஷர்ட்டு, ஒரு பேண்ட்டு அந்த மாதிரியும் போட்டு எடுக்கலாம். அடுத்து நம்ம வாஷிங் மிஷினில் முக்கியமான பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டில் இப்போ நல்ல தண்ணி கனெக்ஷன் இருந்தானா ஒரு பிரச்சனையுமே இல்லை, உள்ள எந்த ஸ்கேலும் ஃபார்ம் ஆகாது. ஆனால் அந்த டெய்லி அந்த நல்ல தண்ணியே யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரே வாட்டர் யூஸ் பண்ணும் போது வாஷிங் மிஷினுக்கு வந்து உழைப்பு வந்து கொஞ்சம் நல்லா நீடிச்சு கொடுக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் கிணத்து தண்ணினா அதே தண்ணியிலே தான் யூஸ் பண்ணணும். மாறி நல்ல தண்ணி, கிணத்து தண்ணின்னு மாறி யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. எப்படி ஒரே பவுடர் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி ஒரே தண்ணி யூஸ் பண்ணும் போது அது வாஷிங் மிஷின் வந்து ரொம்ப நல்லது. ரொம்ப உப்பு தண்ணி, கிணத்து தண்ணினா உள்ளே வந்து ஸ்கேல் ஃபார்ம் ஆகும் பார்த்துக்கோங்க. அதை நம்ம வந்து இந்த இடத்துல போய் ஃபார்ம் ஆகி அடைச்சிக்கிடும். இந்த இடத்துல ஃபார்ம் ஆகி அடைக்கும் போது நம்ம அந்த இடத்த வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்திக்கிடலாம். சுத்தப்படுத்தாமல் விட்டிங்கன்னா நல்லா போய் அடைச்சிக்கணும் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினை வந்து எப்பயுமே வெளிப்புறமாக வைக்கிறது. முதல்ல வாஷிங் மிஷின் வாங்கும் போதே நம்ம எங்கே வைக்கலாம் வீட்டிலன்னு செட் பண்ணிக்கோங்க. பாத்ரூம்குள்ளே தண்ணி புழங்குற இடத்துல தயவுசெய்து வைக்காதீங்க. அதுக்குன்னு ஒரு தனி இடமா ஒதுக்கி நீங்கள் அந்த வாஷிங் மிஷினை வச்சு கனெக்ஷன் கொடுங்க. தண்ணி வந்து அந்த வாஷிங் மிஷினில் உள்ள அழுக்கு தண்ணிகள் வெளியேறதுக்கு வெளியில் போகிற மாதிரி நம்ம செட் பண்ணணும். அடுத்து நல்ல எர்த் கனெக்ஷன் எல்லாமே நல்லா செட் பண்ணி யூஸ் பண்ணுங்க. எந்த ப்ராப்ளமுமே நமக்கு வராது. அடுத்து முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ முதல்ல தண்ணி எந்த மாதிரி தண்ணி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டோம். அடுத்து வந்து வாஷிங் மிஷினுக்கு வந்து நீங்கள் வாட்டர் கனெக்ஷன்லாம் கொடுத்துருப்பீங்க. டேங்க்கில் எப்பயும் தண்ணி ஃபுல்லாக இருக்குதான்னு பார்க்கணும். டேங்க்கில் தண்ணி இல்லாமல் வாஷிங் மிஷினை ஓடி விட்டிங்கன்னா வாஷிங் மிஷின் வந்து ஓடாது. எப்பயுமே டேங்க் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாஷிங் மிஷின் ஆன் பண்ணுங்கள். தண்ணி வந்து அதுக்கு கண்டினியூஸாக உள்ள சப்ளையாக இருந்தால் தான் வாஷிங் மிஷின் வந்து ஓடும். அதனால் எப்பயுமே அந்த இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாஷிங் வந்து டேங்க் நிறைஞ்சு நல்லா ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாஷிங் மிஷின் வந்து யூஸ் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா
இதில் நிறைய வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த காட்டன் துணியை தனியாக போடலாம், சிந்தட்டிக் தனியாக போடலாம், உல் அந்த மாதிரி, ஜீன்ஸுக்கு தனியாக, ஸ்போர்ட்ஸுக்கு தனியாக, அடுத்து தனியாக ட்ரம் க்ளீன்னே ஒன்று இருக்குது பார்த்துக்கோங்க. அது நீங்கள் எல்லாம் ஒரு 10 டேஸ்க்கு ஒரு தடவை ட்ரம் க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா அந்த உள்ள அழுக்குகள் எல்லாம் வெளியேற்றிடும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் இந்த வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணியே 6 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் எந்த ரிப்பேருமே வந்ததே கிடையாது. அவங்க கொண்டு வரும் போதே சொன்னாங்க, நீங்கள் நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணிங்கன்னா எந்த ரிப்பேரிங்குமே இதுக்குள்ள வராது. ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இது பண்ணணும். ஏன்னா ஃபஸ்ட்டு என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் இது ஃபஸ்ட்டு வாங்கி ஒரு 10 நாளிலே வாஷிங் மிஷின் ஓடலை பார்த்துக்கோங்க. என்னடா ஓடலைன்னு சொல்லி அவங்க வந்து பார்த்தாங்க. இந்த இதை கலட்டும் போது உள்ள ஒரு ட்ரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே எறும்பு போயிருந்துருக்கு. எறும்பு ஃபார்ம் ஆனதுனால அது ஓடலை அப்படின்னாங்க. அதனால் நீங்கள் பார்த்து அதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. பிறகு உள்ளுக்குள்ளே சாப்பீஸ் வச்சு எறும்புக்கு ஓடெல்லாம் போட்டோம். அந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணும் போது எந்த விதமான ரிப்பேரும் நமக்கு வராது பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி சப்ளை ஆகிற இடத்துல சின்னதாக தான் அந்த வாஷிங்குள்ளே அந்த ஓஸ் வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே ஒரு ஃபில்டரும் வச்சுருப்பாங்க. தண்ணிக்குள்ளே இப்போ சப்போஸ் தண்ணியில் உள்ள அழுக்குகள் வந்து அதில் டெபாசிட் ஆகிட்டே இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்போ நம்ம வந்து தண்ணி சப்ளை வந்து உள்ளே ஒழுங்காக விழுகாது. அப்படி இருக்கும்போது நம்ம அதையும் நீங்கள் அப்பப்போ அந்த ஓஸை வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு மாட்டிக்கிடணும். அப்படி மாட்டினாதான் தண்ணி சப்ளை உள்ளே இருக்கும். நீங்கள் அப்படி தண்ணி வரலைன்னா நீங்கள் உடனே என்னடா வாஷிங் மிஷின் ஓடலைன்னு பார்க்காம உடனே அந்த தண்ணி சப்ளை ஆகிற இடத்த பார்த்து க்ளீன் பண்ணி விடுங்க. அது மாதிரி துவைச்சதுக்கப்புறம் எப்பயும் நல்லா நீட்டாக தொடச்சி வச்சுட்டே இருந்தீங்கன்னா எந்த கரையும் பிடிக்காது, புதுசு மாதிரியே இருக்கும் பார்த்துக்கோங்க. அது மாதிரி ட்ரம் க்ளீன் பண்ணும் போது அந்த அழுக்குகள் வெளியேறிடும். அப்படி செய்யும் போது வாஷிங் மிஷினும் கிளியராக இருக்கும். அடுத்து நம்ம வாஷிங் போடும் போது நல்லா நார்மலாக ஆயிடும் பார்த்துக்கோங்க. அது அந்த பெட்ஷீட் போடும் போது மட்டும் அது வந்து அந்த அழுக்கு டெபாசிட் ஆகாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா பாயிண்ட்டுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மாதிரி இப்போ புதுசாக நீங்கள் ட்ரெஸ் வாங்கி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணி நம்ம அது கையில் தான் வாஷ் பண்ணணுன்னே இல்லை. நார்மலாக இந்த 15 மினிட்ஸ் ப்ரோக்ராம்லேயே நீங்கள் போடலாம். இப்போ ஒயிட் ட்ரெஸ்ஸு, நல்ல சாண்டல் கலர், லைட் கலர்ஸ் எல்லாம் போடும்போது தனியாக நீங்கள் 15 மினிட்ஸ் ப்ரோக்ராமில் போட்டிங்கன்னா அது நமக்கு எந்த சாயமும் ஒன்றோட ஒன்று ஒட்டாது, சீக்கிரமும் நமக்கு துவைச்சி கொடுத்துரும். அப்படி நம்ம கையில் துவைச்ச மாதிரியே இருக்கும். அது மாதிரி புளிஞ்செல்லாம் அந்த ஃப்ரண்ட் லோடில் வந்து என்ன பெனிஃபிட்னா துணியை வந்து ஒன்றோடு ஒன்று சுற்றி கசக்கி அப்படியெல்லாம் இருக்காது. ரொம்ப நம்ம கையில் வாஷ் பண்ண மாதிரியே ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. 2 வாஷிங் மிஷினுமே அதில் அப்படி தான், ஐஎஃப்பியும் அப்படி தான் இருந்தது, பாஷும் அப்படி தான் இருந்தது. ஒன்றோட ஒன்று துணி வந்து சுருக்கி முறுக்கியே இருக்காது பார்த்துக்கோங்க. டாப் லோடோட என்கிட்ட கேட்டால் ஃப்ரண்ட் லோடு எப்பயுமே பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். யூஸ் பண்ண விதத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் உள்ள பாயிண்ட்ஸ்களை வந்து உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வாஷிங் மிஷினில் நீங்கள் எந்த பிராண்டுனாலும் உங்களுக்கு பிடிச்ச பிராண்டை நீங்களே வாங்கினாலும் டாப் லோடோ ஃப்ரண்ட் லோடோ இதெல்லாம் பேசிக் ரூல்ஸ் வந்து நான் இப்போ சொன்னது அவ்வளோமே பேசிக் ரூல்ஸை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எப்படி ஒரு வாஷிங் மிஷின்னா ப்ராப்பராக யூஸ் பண்ணணுங்கிறத தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பாஷ் வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் இப்போ ஓடிட்டே இருக்கும் போது சில நேரம் நின்றும் பார்த்துக்கோங்க. எதனாலடா நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தண்ணி சப்ளை இருக்காது, 2வது பார்த்தீங்கன்னா இந்த பவுடர் போடுற இடத்துல ஏதாவது அடைப்பு இருந்தானா தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி இது வழியாக அப்படி வரும் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்மளே வந்து சரி பண்ணிக்கலாம். நீங்கள் பதட்டப்படாமல் எதனால் ஓடலைங்கிறத நம்ம செக் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த இதில் அடைப்பு இருந்தாலும் வாஷிங் மிஷின் ஓடாது, நின்றும். ஒன்று எஸ்ன்னு காட்டும், E17 காட்டும். அது நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. அது அந்த புக்கில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதை திறந்து இதை க்ளீன் பண்ணணும். திரும்ப தண்ணி வாட்டர் சப்ளை ஆகிற அந்த இதை க்ளீன் பண்ணணும். அதுலேயே மோஸ்ட்லி சரியாயிடும். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் வாஷிங் மிஷினை ஓட்டிக்கிடலாம். பொதுவாக இந்த 2 வாஷிங் மிஷினுமே எங்களுக்கு ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது எனக்கு தெரிஞ்ச டிப்ஸுகளை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். அதனால் நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது மாதிரி எப்பயுமே பாத்ரூமுக்குள்ளே வாஷிங் மிஷினை தயவுசெய்து செட் பண்ணாதீங்க. நல்லா வெளிப்புறத்தில் காற்றோட்டமான உள்ள இடத்துல தான் வைக்கணும். வாஷிங் மிஷினை சுற்றி தண்ணி இருக்கக்கூடாது. நல்ல காஞ்ச இடமா பார்த்து செலக்ட் பண்ணி வாஷிங் மிஷினை வைங்க. இதெல்லாம் வந்து
கரண்ட் பர்பஸ் ஷாக் அடிக்காமல் அந்த இதுலேயும் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். எர்த் இருக்கக்கூடாது. ரொம்ப க்ளீனாக நம்ம அந்த எலக்ட்ரிசிட்டி இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக நீங்கள் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சவுத் தமிழ்நாடு ஃபுட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.